வாழ்க நன்றியம்மா. வாழ்க. வாழ்க வளம். அருமையானதொரு தவத்தை நமக்கு ஏற்றி தந்த நேசமலர் அம்மா அவர்கள் வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. வாழ்க வேதாத்திரியம். இறையாற்றல் என்னுள் அறிவாகவும், குரு ஆற்றல் என்னுள் உயிராகவும் இணைந்து என்னை ஒவ்வொரு கணப்பொழுதிலும் வழிநடத்தி செல்வதை எப்போதும் நான் மறவாத நிலை வேண்டும். வாழ்க வளமுடன். ஆசான் அருட்தந்தை தத்துவஞானி வேதாத்திரி மகரிஷி அவர்கள் நம்மோடு சுக்குமமாக நிறைந்து இன்றைய நிகழ்வினை சிறப்பித்து தருவாராக. வாழ்க வளமுடன். அருட்தந்தையின் 113வது பிறந்த நாளில் அடியேனது குரு சிந்தனை அளிக்க வாய்ப்பு நல்கிய நார்வே மன்ற அன்பர்களுக்கும் மேலும் ஆசிரியர் பெருமக்கள் அனைவருக்கும் அடியேனது பணிவான அன்பான வணக்கத்தையும் வாழ்த்துக்களையும் கூறி எனது குரு சிந்தனையை ஆரம்பிக்கின்றேன். சென்னையிலிருந்து கோமதி சுப்பிரமணியம். ஏற்றம் எனக்குள் என்ற தலைப்பின் கீழ் சிறிது சிந்தனை செய்யலாம் வாருங்கள். ஏற்றம் என்பது நமது முன்னேற்றத்தை தான் குறிக்கிறது, அப்படிதானே? அது எனக்குள் எப்படி நிகழ்கிறது என்று பார்த்தால், இது எனக்கு மட்டுமல்ல, இந்த உலகத்தில் உள்ள அனைத்து மனிதர்களிடத்தும் தான் வாழ்வில் ஏற்றம் பெற வேண்டும் என்ற எண்ணம் இயல்பாகவே இருக்கும். முன்னேற வேண்டும் என்று எண்ணுவார்கள். ஆனால் எது உண்மையான முன்னேற்றம் என்பது பற்றி எத்தனை பேருக்கு தெளிவாக தெரிந்திருக்கும்? அது ஒரு பெரிய கேள்விக்குறிதான், இல்லையா? கோடி கோடியாக பணம் சம்பாதிப்பதில் முன்னேற்றம் என்று சிலர் கருதுவார்கள். இவர்கள் அன்னமய கோஷத்தில் வாழ்பவர்கள். பெரிய பெரிய பதவி அடைவது முன்னேற்றமா, அல்லது ஞானம் அடைவதில் முன்னேற்றமா, அல்லது பிறருக்கு எப்போதும் உதவுவதுதான் முன்னேற்றம் என்று சிலர் வாழ்ந்து கொண்டிருக்கலாம். அடிமை தலையில் இருந்து விடுதலை அடைவது முன்னேற்றமா, அல்லது சேர்த்து வைத்த பணத்தை தான தர்மம் செய்வதுதான் வாழ்வின் நோக்கமாக இருப்பவர்கள் தான் முன்னேற்றம் அடைந்தவர்களா? இவையெல்லாம் அவரவர் விருப்பத்தின் பேரில் உள்ளது. இந்த பிரபஞ்சத்தில் தோன்றிய அத்தனை உயிர்களும் ஏதோ ஒரு காரணத்திற்குத்தான் தோன்றி இருக்கின்றன. அதிலும் குறிப்பாக மனிதனாக பிறந்திருப்பது பெரும் பாக்கியம். இதனைத்தான் அவ்வை பிராட்டி அரிது அரிது மானிடராய் பிறத்தல் அரிது என்று சொல்றாங்க. இந்த பிரபஞ்சத்தின் மூலம் என்ன, மேலும் இந்த பிரபஞ்ச நிகழ்ச்சிகளுக்கு காரணம் அந்த இறைநிலைதான் என்பதை அறிவதே மனித பிறவியின் சிறப்பாகும். மேலும் இதுதான் அவனது பிறவியின் நோக்கமும் ஆகும். ஆனால் மனிதன் முன்னேற வேண்டும் என்று வேக வேகமாக எதை நோக்கியோ ஓடிக்கொண்டு இருக்கிறான், அப்படித்தானே? அதாவது புற வாழ்க்கைக்கு தேவையான பணம், புகழ், செல்வாக்கு இதன் பெண்ணே ஓடிக்கொண்டிருக்கிறான். ஒவ்வொரு மனிதனும் வேக வேகமாக முன்னேற வேண்டும் என்ற தீராத வேட்கை அனைவரது உள்ளத்திலும் இருக்கு. வேக வேகமாக முன்னேற மெது மெதுவாக சில காரியங்கள் அவன் செய்ய வேண்டும். ஜஸ்ட் ஆப்போசிட். இதைத்தான் உளவியல் நிபுணர்கள் இதனை தெளிவாக வற்புறுத்துகின்றனர். வேகம் என்பது அவசரம் அல்லது பரபரப்பு தான். இவற்றால் குழப்பம்தான் மிஞ்சும். அதனால் வேகம் இருந்தால் முன்னேற்றம் முற்றிலும் தடைபடும். இதற்கு உதாரணமாக ஒரு கொரிய ஜென் கதையை நம்ம இப்ப பார்க்கலாம். அதாவது ஒரு படகுல ஒரு வயதான சன்னியாசியும் ஒரு கிராமத்து இளைஞனும் உட்கார்ந்து சென்று கொண்டிருக்காங்க. அப்போது அந்த சன்னியாசி படகோட்டியிடம் சொல்றாரு, இந்தப்பா எங்களை சீக்கிரம் அக்கறையில் கொண்டு விட்டுடு, தாமதமானால் அந்த கோட்டை வாயில், அதாவது அந்த கிராமத்துல உள்ள கோட்டை வாயில் 6 மணிக்கெல்லாம் மூடிடுவாங்க. சோ எங்களை சீக்கிரமா கொண்டு அந்த அக்கறையில் விட்டுடு அப்படின்னு பணிக்கிறாங்க. அதுக்கு அந்த படகோட்டி, நீங்க அந்த ஊருக்கா செல்றீங்க அப்படின்னு கேட்கிறாரு. ஆமாம் அப்படின்னு சொல்றாங்க. அப்போ நான் சொல்றத கொஞ்சம் கேட்குறீங்களா அப்படின்னு சொன்ன பிறகு சரி சொல்லு அப்படின்றாங்க. நீங்க அந்த ஊருக்கு போகும்போது மெது மெதுவாக சென்றால்தான் நீங்க அங்க போய் சேர முடியும் அப்படின்னு சொல்றாரு. அதுக்கு அந்த கிராமத்து இளைஞன் அந்த படகோட்டி சொன்னபடியே மெதுவாக சென்று கோட்டை வாயிலுக்குள் சென்று விடுகிறான். ஆனா அந்த வயதான சன்னியாசி என்ன பண்றாரு, இவன் என்ன சொல்லுவது, நான் என்ன கேட்பது என்று அவர் படகிலிருந்து இறங்கியவுடன் வேக வேகமாக நடக்கிறார். வழியில் பாத்தீங்கன்னா கல்லு, முள்ளு, மேடு, பள்ளம், புதரில் சிக்கி அவர் எடுத்து வந்த அந்த வேத புத்தகங்கள்லாம் கீழே விழுந்து, திருப்பி அதை எடுத்து வைப்பதற்குள் கால்ல முள்ளு குத்த, அதை எடுத்து போட்டுவிட்டு செல்ல செல்ல டைம் அதிகமாகி கோட்டை நுழைவாயில் மூடி விடுகிறது. இத்துடன் அந்த கதை முடிகிறது. இது வெறும் கதை அல்ல. வாழ்க்கையில் பலர் முன்னேற வேண்டும் என்றால் வேகமாக, பரபரப்பாக காரியங்களை செய்கின்றார்கள். இது முற்றிலும் பிழை. மெதுமெதுவாக ஒரு காரியத்தை செய்யும் போதுதான் அது பிழையில்லாமல் நடக்கும். சீக்கிரம் முன்னேற்றம் பெறவும் முடியும். இந்த வேக வேகமாக என்பது மெதுமெதுவாக என்பதிலிருந்துதான் பிறக்கிறது.
எப்படி மௌன மொழியில் இருந்து பேச்சு மொழி பிறக்கிறது இல்லையா, நிசப்தத்தில் இருந்து சப்தம் பிறக்கிறது. அதே மாதிரி படிப்படியாக அடியெடுத்து வைப்பவர்கள் தான் நிச்சயமாக வாழ்வில் வெற்றி முன்னேற்றம் அடைவார்கள். ஒரு பத்திரிகை ஆபீஸ்ல வேக வேகமா டைப் செய்து தினமும் ஏதாவது ஒரு மிஸ்டேக் பண்ணிட்டு இருந்தாரா அவரோட பணியாளர். ஒரு நல்ல டைப்பிங் தெரிஞ்ச நபர் கிடைக்க மாட்டாங்களா என்று ஏங்கிக் கொண்டிருந்தார் அந்த பத்திரிகை ஆசிரியர். ஏன்னா இவரோட ப்ரூஃப பார்த்து அதை அனுப்புவதுக்குள்ள அவருக்கு போதும் போதும் என்றாகிவிடுது. அவரு ஒரு ஒரு வாக்கியத்துல கோபத்தில் கடிந்து கொண்டார் என்பதற்கு பதில் கோபத்தில் கடித்து கொண்டார் என்று போட்டதுனால ஒரு எழுத்து தான் மாறி இருக்கு, பட் அந்த அர்த்தமே மாறி விடுது இல்லையா. சோ அதுல டைம் நிறைய ஸ்பெண்ட் பண்ண வேண்டியது இருக்கு அவங்க அந்த ப்ரூஃப் பாக்குறதுலயே. ஒரு எழுத்து உங்களுக்குள் மிருகத்தனத்தை கொண்டு வந்து விடுகிறது இல்லையா. அந்த பத்திரிகை ஆபீஸுக்கு ஒரு நபர் வேலைக்கு வருகிறார். அவர் பிழை இல்லாமல் வேகமாக டைப் அடிப்பார் என்று யாரோ சொல்லி அவரை வேலையில சேர்த்து விட்டாங்க. உடனே அந்த பத்திரிகை ஆசிரியர் அவர்கிட்ட போய் கேட்கிறாராம், நீங்க எப்படி பிழை இல்லாமல் வேகமாக டைப் அடிக்கிறீங்க அப்படின்னு கேட்ட உடனே அதுக்கு அவர் சொல்றாராம், நான் மெதுவாக டைப் அடிக்க கற்றுக்கொண்டேன். முதல்ல அவர் டைப் கத்துக்கிறப்ப மெதுவாக அதை கற்றுக்கொண்டு விட்டார். பின்பு அதை பழக பழக அதுவே என்னை வேகமாக டைப் அடிக்கவும் அதனை பிழையில்லாமல் அடிக்கவும் எனக்கு முடிகிறது அப்படிங்கிறத சுஷ்மிதா சொல்றாங்க. இது எல்லாமே பாத்தீங்கன்னா புற உலகத்திற்கு பொருந்தும். அதே போலத்தான் அக உலகத்திற்கும் இந்த மெத்தட் தான் பொருந்தும். இது ஒரு எதிர்மறை ரகசியம். இதனை புரிந்து கொண்டால் ஏற்றம் நமக்குள் ஏற்படும். மேலும் இந்த மனவளக்கலை பயிற்சி மூலம் எனக்குள் பெற்ற முன்னேற்றத்தை ஏற்றத்தை இந்த இடத்துல நான் பதிவு செய்ய விரும்புறேன். அருள் தந்தை வேதாத்திரி மகரிஷி அவர்களின் திருக்கரங்களால் துரிய தீட்சை பெற்ற அடியேனது நினைவுகளையும் அவரிடம் என்னுடைய சந்தேகங்களை கேட்டு விடை கண்ட அருமையான தருணத்தையும் நினைத்தாலே நெஞ்சம் நெகிழ்கிறது. 1993ஆம் ஆண்டு நவம்பர் 10ஆம் தேதி அன்றுதான் அடியேன் எனது குடும்ப நண்பர் மூலம் மனவளக்கலை பாதையில் அடியெடுத்து வைத்தேன். அந்நாள் மிகுந்த அருமையான பொன்னாள் தான். ஆனால் என் மனம்தான் மிகுந்த குழப்பத்தில் இருந்த நாள். அன்று நடந்த வகுப்பில் நான் முதலில் கேட்ட சிந்தனை உரை மூத்த பேராசிரியர் வேத சுப்பையா அவர்களின் குரலில் பிறப்பிற்கு முன் உயிரின் நிலை, இறப்பிற்கு பின் உயிரின் நிலை என்ற தலைப்பில் தான் அவர் பேசினார். எல்லாவற்றையும் கேட்டு உள்வாங்கிக் கொண்டேன். பின் ஆகினை தீட்சை அளித்தார்கள். 2 வாரத்தில் சாந்தி தீட்சையும் பெற்றுக்கொண்டு விட்டேன். பின் சென்னைக்கு மாற்றலாகி வந்து விட்டோம். டிசம்பர் மாதம் 24ஆம் தேதி நானும் எனது பெற்றோரும் திருவான்மியூர் தலைமையகத்திற்கு சென்றோம். காலை சுமார் 10:40 மணி இருக்கும். உள்ளே என்டர் ஆனவுடன் அங்கு இருந்த பெண்மணி எங்களை யார் என்று விசாரித்தார்கள். விவரம் சொன்னோம். சுவாமிஜியை இப்போ நீங்க பார்க்க முடியாது என்று சொல்லிவிட்டார்கள். மனம் மிகவும் வேதனை அடைந்த அடுத்த நொடி மாடியிலிருந்து ஒரு பெண்மணி கீழே இறங்கி வந்தார்கள். எங்களை பார்த்தவுடன் என்ன விஷயம் என்று கேட்டார்கள். நாங்கள் திருநெல்வேலியில் இருந்து இப்போதுதான் சென்னைக்கு மாற்றலாகி வந்திருக்கிறோம். சுவாமிஜியை நேரில் சந்தித்து ஆசீர்வாதம் பெற்று செல்ல விரும்புவதாக சொன்னோம். அடுத்த நொடி எங்களை அழைத்து கொண்டு முதல் மாடிக்கு, அதாவது அப்போ 1993ல அந்த ஒரு மாடி தான் இருந்தது. அந்த சுவாமிஜி தங்கும் அறைக்கு முன்பு இருக்கும் அந்த ஹால்ல எங்களை அமரச் செய்தார்கள். சுமார் 5 அல்லது 6 நிமிடத்தில் பாத்தீங்கன்னா சுவாமிஜி அறையை விட்டு வெளியே வந்தார்கள். வாழ்க வளமுடன் நின்று வாழ்த்தி கொண்டே வந்தார்கள். உடனே நாங்கள் எழுந்து சுவாமிஜியை வணங்கி அவர்களுக்கு பழங்களை தந்துவிட்டு அவர் முன் அமர்ந்தோம். அவரும் எங்களை மறுபடி வாழ்த்தி விட்டு எங்கள் முன் அமர்ந்து கொண்டார். என்ன வேண்டும், என்ன விஷயத்திற்காக வந்திருக்கீங்க என்று கேட்டார். எனது வாழ்வில் நடந்த ஜீரணிக்க முடியாத விஷயத்தை பற்றி சொன்னேன். மிகவும் மனம் கலங்கிய நிலையில் சொல்லிக் கொண்டிருந்தேன். எனது 33வது வயதில் கணவருக்கு திடீரென்று உடல்நிலை பாதிப்பு அடைந்து ஹாஸ்பிட்டலில் இருந்து அவருடன் கடைசியில் பேசியது நானாகத்தான் இருக்கும். அதன் பின் ஏதோ ஒரு சக்தி என்னை ஹாஸ்பிட்டலில் இருந்து வெளிக்கொணர்ந்து என்னை மாய்த்து கொள்ள துணிந்து பின் அதிலிருந்து நான் மீண்டு வர 1 வாரம் ஆனது. அதன் பின் தான் நான் அறிந்தேன் அவர் உடல் இல்லை, உயிர் என்னோடு இணைந்து விட்டதை உணர்ந்தேன். ஆனால் இதை நம்ப யாரும் இல்லை. இந்த கேள்வியை மகரிஷி முன்பு சமர்ப்பித்தேன். மகரிஷி கேட்டார்கள், நீ தீட்சை எடுத்து விட்டாயாமா என்று கேட்டார். அடியேனும் ஆமாம் சுவாமிஜி என்று சொன்னேன். ஆகினே சாந்தி தீட்சை பெற்றுக்கொண்டு விட்டேன் என்று சொன்னேன். என்னை மட்டும் ஜம்காலம் விரிக்கப்பட்ட தரையில் உட்கார சொல்லிவிட்டு எனது பெற்றோரை பின்னாடி நாற்காலியில் அமர சொல்லிவிட்டார். அந்த ஹால்ல சுவாமிஜியும் நானும் எனது பெற்றோரும் மட்டும்தான் இருந்தோம். உனக்கு துரிய தீட்சை அளிக்கப் போகிறேன் என்று சுவாமிஜி சொன்ன போது எனது வாழ்வின் இனி நான் கடை தேறி விடுவேன் என்று நம்பிக்கை பிறந்தது. என்னை 5 நிமிடம் ஆக்கினையில் தியானம் செய்யுமாறு பணித்தார்கள் சுவாமிஜி. அடியேனும் செய்து கொண்டிருந்தேன்.
அவர் கண்களில் இருந்து ஆற்றலை அடியேன் பெறும்போதும் சரி, அவர் அடியேனது தலை உச்சியில் அவருடைய ஆள்காட்டி விரலால் சிறிது அழுத்தம் கொடுத்து பின் அதே விரல் கொண்டு தலை முழுவதும் சுற்றிவிடும் போதும் சரி, பின்பு உள்ளங்கை முழுவதும் என் தலையில் வைத்து சிறிது அழுத்தம் கொடுத்த போதும் சரி, கல்லாக இருந்த அகலிகை ராமர் பாதம் பட்டு புனிதம் அடைந்தது போல அருட்தந்தை திருக்கரங்களால் அடியனுக்கு துரிய தீட்சை வழங்கியது இந்த பிறவியின் பயனை பெற்றுவிட்டதாக உணர்ந்தேன். வாழ்க வளமுடன். பிறகு எனது கேள்விக்கு சுவாமிஜியை பதில் அளித்தார்கள். உனது கணவரது உயிர் உன்னுள் கலந்து விட்டது என்று சொன்ன அந்த நொடியில் இருந்து நான் அர்த்தநாரீஸ்வரியாக உணர்ந்தேன். இதை பிறரும் நம்ப வேண்டும் என்று முதலில் மிகவும் ஆர்வமாக இருந்தேன். பின்பு அதில் முக்கியத்துவம் தரவில்லை. ஈருயிர் ஓர் உடலாக இருந்து பயிற்சிகளை முறையாக செய்து எங்களது 2 சிறு குழந்தைகளையும் வளர்த்து ஆளாக்கினோம். கிளர்க் கம் கேஷியராக பாரத ஸ்டேட் வங்கியில் முதலில் இருந்து எங்களது பணியை ஆரம்பித்தோம். சீஃப் அசோசியேட்டாக, அதாவது கேஷ் ஆபீசராக பதவி உயர்ந்து RM ரீஜனல் மேனேஜர், DGM டிப்டி ஜெனரல் மேனேஜர் மூலம் அவார்டு எல்லாம் வாங்கி நல்ல முறையில் ரிட்டையர்ட் ஆனோம். எனக்குள் இந்த ஏற்றத்தை தந்தது நமது பயிற்சிகள் தான். அதுதான் என் வாழ்வின் நெளிவு சுழிவுகளை எப்படி மீட்டு வர வேண்டும் என்ற சூட்சுமத்தை சொல்லிக் கொடுத்தது. பயிற்சிகளை முறையாக செய்து வந்தோம். வாழ்வில் ஏற்றம் அடைந்தோம். இன்னும் முழுமை பேர் நோக்கி நகர்ந்து கொண்டும் இருக்கிறோம். இதனை தொண்டோடு சேர்ந்து செய்யும் போது இன்னும் மகிழ்ச்சியாக இருக்கிறது. எனக்கு வயது 63 இப்பொழுது. பேர குழந்தைகளோடு மகிழ்ச்சியான நிறைவான வாழ்வை வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம். இது எனக்குள் யான் பெற்ற ஏற்றம். என்னுள் யான் பெற்ற இந்த ஏற்றம் நம் அனைவரும் பெறலாம். அதற்கு பயிற்சி மிக மிக அவசியம். நமது மனவள கலை பயிற்சியில முதல்ல நமக்கு என்ன சொல்லி கொடுக்குறாங்க? உடற்பயிற்சி. அதை எப்படி செய்ய சொல்லி கொடுக்குறாங்க? மெதுவா செய்யணும். மெதுவா செஞ்சாதான் அதோட முழு பலனை நம்ம அனுபவிக்க முடியும். அதே மாதிரிதான் காயக்கல்ப பயிற்சியிலும் ஒரு சூட்சுமம் இருக்கு. என்னன்னா, அஸ்வினி முத்திரை போட சொல்றாங்க. எப்படி போட சொல்றாங்க? குதிரை மாதிரி போடணும். ஆடு மாதிரி போடக்கூடாது, குதிரை மாதிரி போடணும். அப்பதான் நம்மளுடைய உடல்ல உள்ள உயிர் நீண்ட காலங்கள் இந்த உடம்புல தங்கும். அதாவது முறையா மெதுவா நம்ம தியானம் இதெல்லாம் செஞ்சோன்னு பார்த்தீங்களா, நம்ம அன்றாட செய்யக்கூடிய அந்த பணி இருக்குல்ல, 2 மணி நேரத்துல செய்யக்கூடிய வேலையை 1 மணி நேரத்துல நம்ம செய்யலாம். அப்ப நமக்கு 1 மணி நேரம் மீதி இருக்கு இல்லையா? அந்த 1 மணி நேரத்தை நம்ம பொருள் ஈட்டுவதற்காகவும் யூஸ் பண்ணிக்கலாம், அல்லது நம்ம ஆன்ம விடுதலை பெறதுக்காகவும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அந்த ஏற்றம் நமக்குள் எப்பவும் தொடர்ச்சியா இருக்கும். இந்த பயிற்சிகள் செய்ய செய்ய உடற்பயிற்சி மூலம், காயக்கல் பயிற்சி, தியானம் மூலம் பாத்தீங்கன்னா, இந்த 3ம் முறையாக செய்தால் பாத்தீங்கன்னா நமக்கு வாழ்வில் எல்லா நாளும் ஏற்றம் தான் இல்லையாங்க? தியானம்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா அதுவும் பாத்தீங்கன்னா நம்மளுடைய மன அலைச்சூழலை குறைத்து குறைத்து பழக வேண்டும். குறைத்து மெதுவாக செய்ய செய்ய, அதாவது அந்த அலைச்சூழலை குறைக்க குறைக்க நாம் இறைநிலையோடு நம்ம இணைவோம். இறைநிலையோடு எண்ணத்தை கலக்க விட்டு ஏற்படும் ஓர் அமைதியிலே விழிப்பாய் நிற்க நிறைநிலையே தானாக உணர்வதாகும். நித்தம் நித்தம் உயிர் உடலில் இயங்கும் மட்டும் உறைந்து உறைந்து இந்நிலையில் பழகிக்கொள்ள உலக இன்பங்களிலே அளவு கிட்டும். கரை நீங்கி அறிவு மெய்ப்பொருளாய் நிற்கும். கரைந்து போம் தன்முனைப்பு காணும் தெய்வம். அதாவது நாம் எந்த பணி செஞ்சுட்டு இருந்தாலும் சரிதான், காலையில எந்திரிச்சதுல இருந்து எந்த வேலை பண்ணாலும் சரிதான், அந்த இறை சிந்தனையோடு செய்தால் அது நம்மை அழகா வழிநடத்தி சென்று கொண்டிருக்கும். இது உண்மை சத்தியம். யான் பெற்ற இன்பம் பெருக இவ்வையகம். வாழ்க வளமுடன். இந்த சூட்சுமத்தை நம்ம புரிந்து கொண்டால் எனக்குள் ஏற்றம், ஏன் நம் அனைவருக்குள்ளும் ஏற்றம் தானாக வந்துவிடும். புற வாழ்க்கைக்கு தேவையான புகழ் செல்வாக்கும் நம்முள்ள ஆட்டோமேட்டிக்கா ஏற்றம் பெறும். அக வாழ்க்கைக்கு தேவையான மன அமைதியோடு நம்ம வாழ முடியும். அகம்புறம் இரண்டிலும் நமக்குள் ஏற்றம் பெற்று விடுவோம் என்று கூறி எனது குரு சிந்தனையை நிறைவு செய்கின்றேன். வாழ்க வளமுடன். அருட்பேராற்றல் கருணையினால் நாம் அனைவரும் உடல் நலம், நீளாயுள், நிறை செல்வம், உயர் புகழ், மெய்ஞானம் ஓங்கி வாழ்வோம் என்று கூறி நிறைவு செய்கின்றேன். அனைவருக்கும் நன்றி, வாழ்த்துக்கள்.